Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நம்ம ஃபார்மோட அப்டேட்டை பார்க்க போறோம். ஸோ இப்போ நீங்க பார்த்துருக்கிறது எல்லாமே நம்மகிட்ட இருக்கிற நெக்ஸ்ட் 6. ஸோ நம்மளுக்கான ஒரு கிளச்சில் இறங்கின பஜ்ஜீஸ் இதெல்லாம். அதே மாதிரி ஒரே ஒரு ஆப்ரிக்கன் மட்டும் இருக்கும், ரெட் வுட் ஆப்லைனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 காக்டெயில்ஸ் இருக்குது. அதில் ஒன்று ஒயிட் ஃபேஸு, அது மேலே தான் வரணும். இன்னொன்று வந்து கிரே, அது தெரில ஜென்டர் என்னன்னு. ஸோ அந்த மாதிரி இப்போ நம்மகிட்ட இதில் பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ்லேயும் வந்து ஒரு ரிசர்சிவ் பைடு ஒன்று இறங்கிருந்துச்சு. டஃப்டில் வந்து ஒரு 2-3 பீஸ் இறங்கியிருக்கு. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டைல்யூட்டட் ரெயின்போ மாதிரி இருக்கும் இந்த ஒரு பீஸு. ஸோ அதை ரெயின்போ மெட்டீரியல்னு வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி இன்னொரு பீஸ் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரெயின்போ மெட்டீரியல். ஆனால் இது வந்து என்னென்னா பக்காவான கலரிங்கு, கரெக்டான கிளியரிங்கு. ஆனால் என்னென்னா எல்லோ ஃபேஸ் மட்டும் இல்லை. ஸோ அதுக்கு வந்து எல்லோ ஃபேஸு அது ஒரு நல்ல ரெயின்போ மெட்டீரியலு. அதுக்கான நல்ல எல்லோ ஃபேஸை எடுத்து மேல் எடுத்து அது கூட போட்டோன்னா சூப்பராக பேர் ஆயிரும். ஸோ இது நமக்கு இப்போ இறங்கின சிக்கு, அது நெஸ்ட் அவுட்ஸு. இது இல்லாமல் நம்மகிட்ட இப்போது பஜ்ஜீஸில் வந்து ஒரு 2 பேரில் வந்து சிக்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இப்போ தான் வந்து டைம் கிடச்சிது. ஸோ அதனால தான் வீடியோ போகிறேன். கண்டிப்பாக இனிமேல் வந்து வீடியோ அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக வரும். ஃபார்மில் ஒரு சில அப்டேட்ஸ்லாம் பண்ணிகிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஷோவில் வந்து இந்தியன் ஷோவில் ஒரு பேர் எடுத்திருப்பேன். இந்த பக்கம் இருக்கிற ப்ளூ வந்து மேலு, அதே மாதிரி இந்த சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து எல்லோ ஃபேஸ் வந்து ஃபீமேலு. அது இல்லாமல் ஷோ கிராஸில் இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு செமி ஒரு பேரு. அதே மாதிரி ஒரு கிரே மேலும் இன்னொரு இந்த கீழே இருக்கிறது கிரே மேலு. ஸோ இதுக்கு அடுத்து இருக்கிறது ஒரு ஃபீமேலு. ஸோ இந்த மாதிரி எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஆஃப்ரிக்கன்ஸும் ரிங்கில் வந்து எடுத்திருக்கோம். ஸோ ஒரு லுட்டினோ ஃபிஷர் ஸ்ப்ளிட்டு, அது இல்லாமல் அது மற்றதெல்லாம் வந்து ஒரு 3 பீஸ் பைடு. அதுக்கப்புறம் வந்து அது ப்ளூ மாஸ்கோ கோபால் மாஸ்கான்னு தெரியல. ஸோ அந்த அவ்வளோ தெரியாது எனக்கு இந்த ரிங்கில் மியூட்டேஷன்ஸ்லாம். ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கற்றுட்டே இருக்கேன். ஸோ இதுதான் இப்போ நம்ம ஃபார்மில் இருக்கிற அடிஷனு. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஃபார்மை வந்து ஒரு இந்த புது இப்போ நம்மளோட இறங்குற நெஸ்ட் ஹவுஸ், இப்போ வெளியிலேருந்து எடுத்துருக்க நெஸ்ட் ஹவுஸு, ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு காலனி செட்டப்பை போட போகிறோம். அது வேறு ஒரு ரூமில். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அந்த செட்டப் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்ற வீடியோ எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ஸோ இவங்க இப்போ அடுத்து வரப்போகிற காலனிக்காக இவங்களை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த பேர்ட்ஸ் எல்லாமே வந்து காலனிக்காக இருக்கிற பேர்ட்ஸு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அப்டேஷன் என்னென்னா, நம்மகிட்ட இருந்த ஒரு ஃபான் ஃபீமேல் ஒன்று இருக்கும், அதுக்கு ஒரு மேல் எடுத்து போட்டோம். ஸோ அவங்க வந்து இப்போ சிக்ஸில் இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் அதை கண்டிப்பாக காட்டுறேன். அந்த சிக்ஸ் எத்தனை சிக்ஸ் இருக்குது என்னன்றதை கண்டிப்பாக காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். பாக்ஸை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக ரொம்ப ஹைட்டில் வச்சுருக்கேன். ஜென்ரலாக வந்து நீங்கள் இவ்வளோ ஹைட்டில் வைக்கக்கூடாது. ஒரு 3 சிக்கு இருந்துச்சு இது பார்க்கும்போது. இப்போ எத்தனை தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பட் நான் ஓரளவு காட்டியிருக்கேன். எத்தனை சிக்கு தெரியுதுன்னு தெரியல. நான் நேற்றே பார்த்துட்டேன், இதில் ஒரு 3 சிக்கு இருந்தது. ஸோ பார்ப்போம் எப்படி நெஸ்ட் அவுட் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். அதே மாதிரி நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன் உங்களுக்கு. நெஸ்ட் அவுட்டில் வந்து ஒரு ஒயிட் ஃபேஸும் ஒரு ஃபீமேல் ஒன்று இருந்திருக்கும், கிரே ஃபீமேல், ஒரு கிரேவும் இருந்திருக்கும். அது நம்மளுடைய ஒயிட் ஃபேஸு ஃபானுக்கு இறங்கின பேர், என்னோட ஃபேவரட் பேர்னு சொல்லுவேன்ல. அதில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இதில் கண்டிப்பாக ஒரு அல்பினோ சிக் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த அல்பினோ சிக் இறங்கியிருக்கு. இதில் ஒரு கிரேவும் இன்னொரு வந்து ஒயிட் ஃபேஸ். ஆக்சுவலாக இதில் வந்து 5 சிக்கு வந்து இறங்குச்சு. 5 எக்கு வச்சாங்க, 5 சிக்கு ஹேட்ச் ஆச்சு. அது என்னன்னா கொஞ்சம் டைம் இன்டர்வல், அந்த எக்கு வைக்கிற டைம் இன்டர்வல் வந்து தப்பாக இருக்கிறதுனால என்ன ஆயிரும் அப்படின்னா, தப்பாக இருக்கிறத விட கொஞ்சம் லேட்டாக எக்கு வச்சுச்சுன்னா லாஸ்ட் சிக்கு ரொம்ப சின்னதாக இருக்கிறனால இந்த மாதிரி பெரிய சிக்கு வந்து அதை வந்து என்ன பண்ணிடும், நசுக்கி இறந்துடும். ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த 2 சிக்கும் வந்து நசுங்கி இறந்து போச்சு. ஸோ நம்ம வந்து இது என்னென்னா பிரச்சனை என்னென்னா, இந்த பாக்ஸ் வந்து என்னென்னா, இது வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் பாக்ஸ் சைஸு. அதாவது இது வந்து நமக்கு ப்ரிஃபரே பண்ணக்கூடாது. 10க்கு 8க்கு 8ன்னு நினைக்கிறாரு.
ஸோ அதனால் இந்த பாக்ஸை வந்து நம்ம அடுத்து வந்து இப்போ நம்ம அங்கே நெஸ்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கிற அந்த ரிங் பேர்ஸுக்கு வந்து இந்த பாக்ஸஸ் எல்லாம் மாற்றிக்கிடுவோம். ஸோ அதுக்காக ஓகே இதுக்கு வேறு பாக்ஸ் புதுசாக மாற்றிடும்ன்றதுக்காக ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 பீஸ் மொத்தமாக போட்டு வச்சுருப்பேன். என்னோடய பழைய வீடியோ உங்களுக்கு மேலே நான் கார்டில் லிங்க் தரேன் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேர் இது கூட வந்து ஒரு ஃபான் இருந்திருக்கும். ஃபான் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் அந்த ஃபானை தான் இப்போ நம்ம மேலே அந்த பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது ஃபானை தான் பேர் பண்ணிட்டோம். பேர் பண்ணி அவங்க சிக் ஆகிட்டாங்க. அது இல்லாமல் வெளியிலேருந்து ஒரு மேல் எடுத்தேன் நான் இதுக்காக. 2 மேல் 2 ஃபீமேல், 2 லுட்டினோவும் ஃபீமேல், 2 கிரே மேலு. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு பேர் வந்து எந்த பேர் வந்து பாக்ஸ் அக்சஸ் பண்ணுறாங்களோ அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சது. ஸோ அதுக்கேற்றப்பல அவங்க வந்து எக்கில் இருக்காங்க. எக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு எக்கு தெரியுது, ஆனால் இருக்காங்க. எக்கு 3-4 எக்கில் இருக்குது. ஸோ நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ இந்த பேருடைய அப்டேட்டு காக்டெயில் பேர் வந்து இது ஆக்சுவலாக செகண்ட் பேரு. இப்போ இது செகண்ட் பேர் இல்லை, ஆக்சுவலாக இது 4th பேர்னு நினைக்கிறேன். இப்போ நம்மகிட்ட மொத்தம் எத்தனை பேர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 5 பேர்ஸ் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட காக்டெயில். 1 இதில் 2 இருக்குது, 3 4 மேலே ஒரு பேர் 5 பேர். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நான் வந்து என்னோடய ஃபார்ம் கிளியர் பண்ணும்போது இந்த பேரை வந்து ஒருத்தவங்களுக்கு சேல் பண்ணியிருந்தேன், என்னோடய ஃப்ரெண்டு. அவங்ககிட்ட வந்து மறுபடியும் நானே வாங்கினேன். ஸோ அந்த வாங்கினதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க எக்கில் இருக்காங்க. சிக்கு ஆயிடுச்சான்னு தெரியல, கவனிக்கல. ஆமாம், சிக்கு இறங்கியிருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒயிட் சீரீஸில் இறங்கியிருக்கு, பிளாக் ஐயில். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் இப்போது இந்த முறை கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய பிளான் என்னன்னா நான் உங்களுக்கு அந்த ரூமையும் காட்டுறேன். ஸோ அந்த ரூமில் எப்படின்னா காலனி செட்டப் பண்ணுறதுக்காகவே தான் அந்த ரூமை ரெடி பண்ணியிருக்கேன். அந்த ரூமை உங்களுக்கு அந்த வீடியோட லாஸ்ட்லேயே காட்டுறேன். ஸோ அதில் காக்டெயில்ஸ் போடுற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து அப்படியே பஜ்ஜீஸு, ஆஃப்ரிக்கன்ஸில் ரிங்கு, நான் ரிங்கு, அதே மாதிரி ஷோக்ராஸ்லாம் வந்து தனியாக ஒரு ஒரு பார்ட்டிஷன், அதாவது ஒரு பார்ட்டிஷன்னா ஒரு காலனியில். ஸோ இவங்க வந்து இப்போ ரெஸ்ட் விட்டாச்சுங்க. என்னென்னா இந்த பஜ்ஜீஸ் வந்து இப்போ தான் கிளிச் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட இவங்க 6 சிக்கு ஹேட்ச் பண்ணி 4 நெஸ்டம் பண்ணாங்க, 2 இறந்துருச்சு. ஸோ அதனால் அவங்களுக்கு ரெஸ்ட் விட்டாச்சு. இந்த பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அம்பர்லா கஸ்டர் பேர். இவங்க வந்து இப்போ எக்கில் இருக்காங்க. ஸோ பார்ப்போம். ஸோ அதே மாதிரி இவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ ஹேட்ச் பண்ணி நெஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க சிக்ஸை. ஸோ அவங்களோட சிக்கு தான் அந்த நீங்கள் நெஸ்ட் அவுட்ஸில் பார்த்துருப்பீங்க இருக்குது. ஸோ அதே மாதிரி இவங்க வந்து என்னென்னா நம்மளுடைய ஒரு தடவை உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எக்கெல்லாம் கூட தள்ளி விட்டுட்டாங்க. இவங்களுக்கு வந்து மேல் மாற்றி போடுவோம்னு சொல்லி ஒரு வீடியோவில் சொல்லி மேல் மாற்றிருப்போம். ஸோ அவங்க என்ன ரிசல்ட் இருக்காங்கன்னா சிக்கோட இருக்காங்க. ஸோ அவங்க டிஸ்டர்ப் பண்ண வேணாம் இப்போ. ஸோ அவங்க இப்போ சிக்கோட இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெயின்போ பேரண்ட்ஸில் இறங்கின என்னுடைய இதுக்கு வந்து உங்களுக்கு இதை காட்டுறேன். அது வந்து என்னோடய ரெயின்போ பேரண்ட்ஸ்க்கு இறங்கின சிக்கு அதை நாங்கள் ஹேண்ட் டைம் பண்ணி காப்பாற்றி அதுக்கு ஒரு பேர் பண்ணோம், ஒரு ஃபீமேலு. ஸோ அவங்க இப்போ சிக்கில் இருக்காங்க. இதில் இருந்து தான் நமக்கு வந்து இந்த ரெயின்போ மெட்டீரியல்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போது நீங்கள் நெஸ்ட் ஹவுஸில் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவில் ஃபஸ்ட்லேயே பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன அந்த 2 ரெயின்போ மெட்டீரியல்ஸும் இந்த இதுலேருந்து தான் கிடச்சிருந்துருக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஆஃப்ரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இவங்க வந்து இந்த மேலே இருக்கிற ஃபஸ்ட் பேர் வந்து எக்கு வச்சாங்க, 2 ஹேட்ச் பண்ணாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 2மே அவங்க ஃபீட் பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச இந்த பேர் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது, அதாவது பேர் சரியாக ஃபீட் பண்ண மாட்டேங்குது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அடுத்தடுத்து யோசிக்கணும். ஸோ இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், பல வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா. இல்லைன்னா உங்களுக்கு காட்டுறேன். மேல் வந்து பீச்சு, ஃபீமேல் வந்து ஆரஞ்சு டாப்லைனு. ஸோ இவங்க தான் பேரு. மேலே ரொம்ப ஹைட்டாக வச்சனால லாக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஆஃப்ரிக்கனும் சரியாக ரிசல்ட் கொடுக்கல. இந்த பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிக்கு தான் நெஸ்ட் அவுட் பண்ணுற ஸ்டேஜில் இருக்காங்க. அடுத்து எக்ஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆப்லைன் ஃபீமேலும் டர்காய்ஸ் ப்ளூ மேல். இது
இது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சிக்கு இறங்கியிருக்காங்க. பீச்சில் தான் இறங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆப்லைனில் ஆமாம், ஆப்லைனில் தான் இறங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபீமேல் மாதிரியே இறங்கியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் என்னன்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஆஃப்ரிக்கனில் வந்து பேர் இப்போ தான் எக்கு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஆலிவ் பைடு ஃபீமேலும் ஒயிட் ஃபிஷ் மேலு. ஸோ எக்கு வச்சு ஒரு சிக்கு ஹேட்ச்சு. ஒரு எக்கு பார்த்தாலே அது வேஸ்ட்டு மாதிரி தான் தெரியுது. எனக்கு தெரிஞ்ச அதில் 2 எக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஸோ பார்ப்போம் இவங்க என்ன ரிசல்ட் தராங்கன்னு. கண்டிப்பாக. ஓகே, இது நம்ம ஆஃப்ரிக்கன்ஸ்க்கான அப்டேட்டு, ஃபுல் அப்டேட்டு. சரி, ஓகே. நம்ம இந்த முறை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரிசல்ட் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த ஆஃப்ரிக்கன்ஸில் சாட்டிஸ்ஃபை ஆகலை, சுத்தமாக சாட்டிஸ்ஃபை ஆகலை. அதனால் நான் என்ன நினச்சிருந்தேன், இதில் வர சிக்கு நம்ம நெஸ்ட் அவுட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெஸ்ட் அவுட் அதாவது காலனிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நெஸ்ட் அவுட்ஸ் எல்லாம் எடுத்து அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அது வேலைக்கு ஆகாத மாதிரி இருக்கிறனால நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த இறங்கி இருக்கிறதுல ஒரு சிக்கு மட்டும் இருக்கும் ஆஃப்ரிக்கன் நெஸ்ட் அவுட்டு. ஸோ இது கூட சேர்ந்து ஒரு 5 பேர் வெளியிலேருந்து எடுத்து அந்த காலனிக்கு செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ உங்களுக்கு அந்த இதை காட்டுறேன். உங்களுக்கு நான் எப்படி காலனி செட் பண்ணிக்கின்றத ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்கள். இப்போ தான் செட் பண்ணிகிட்டு இருக்கேன் இது காலனிக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கும். இந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 8 அடி ஹைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதே மாதிரி இந்த பார்ட்டிஷன் காக்டெயிலுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் இருக்குல்ல, இந்த ஸ்பேஸ் காக்டெயிலுக்கு. ஸோ இது எப்படின்னா, அதாவது இது ஃபுல்லாக கிட்டத்தட்ட எப்படி இருக்கும்னா, இங்கிட்டிருந்து பார்ப்போம். இந்த பக்கம் அந்த பக்கம் தெரியுற அப்படியே அந்த பார்ட்டிஷன் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அந்த பாக்ஸ் ஃபுல்லாக அந்த சைடு அது என்னென்னா வித்து 3 ஃபீட்டு, ஹைட்டு 8 ஃபீட்டு, லென்த்து 6 ஃபீட்டு. ஸோ இது ஃபுல்லாக காக்டெயில்ஸு காலனி போடுறதுக்கு நம்மகிட்ட இறங்குற சிக்கு எடுத்து போட்டுட்டு ப்ளஸ் பைடு வெரைட்டிஸ் ஒரு சில இடத்துல கேட்டிருக்கேன். ஸோ அந்த பைடு வெரைட்டிஸ்லாம் எடுத்து இந்த இடத்துல போட்டுருது. ஸோ இந்த பார்ட்டிஷன் இந்த இது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டிஷன் இது எவ்வளோ வருதுன்னா, சைஸு ஹைட் 8 அடி, வித்து 3 அடி, அதே மாதிரி இந்த லென்த்து 2 அடி வரும். ஸோ இந்த 2 அடி 2.5 அடி வரும், 2 அடி அந்த மாதிரி வரும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆஃப்ரிக்கன் இது பஜ்ஜீஸ்க்கு வச்சுக்கலாம் இந்த பெரிய சைஸை. ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சைஸை இது பாதியை பிரிக்கணும். ஸோ அதில் பாதியை பிரித்து நம்ம மேலே ஆஃப்ரிக்கன்ஸு ரிங்கு நான் ரிங்கு அந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு. ஸோ இதில் பாதி பிரிச்சுக்கலாம். பாதி பிரிச்சுட்டு இதில் ஷோ கிராஸு ஒரு காலனி. அதே மாதிரி கீழே இது பார்த்தீங்கன்னா ஹைட்டும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் கீழே பிரிச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு இப்போ இதையே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த ஜாமான்லாம் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை நீங்கள் பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கீழே ஃபின்ச்சஸ் போட்டுக்கலாம். ஃபின்ச்சஸும் உங்களுக்கு நான் காட்ட மாட்டேன்ட்டேன், கண்டிப்பாக அந்த வீடியோவில் காட்டுறேன். என்னென்னா ஃபின்ச்சஸும் வாங்கியிருந்தோம், ஒரு 5 பேர் வரைக்கும் வாங்கியிருந்தோம். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபுட்டு நான் வைக்கிறதுக்கு உள்ளே வச்சுட்டே நினச்சிட்டு மறந்தனால அதை விட்டனால அதிலே ஒரு 2-3 பீஸ் இறந்து போச்சு. ஸோ அதே உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா அது நமக்கு இந்த டைம் ஃபின்ச்சஸ் எப்பயுமே எனக்கு நல்லா ஹேட்ச் ஆகும். இப்போ மறுபடியும் நான் ஃபின்ச்சஸ் எடுத்து இதில் பாதியாக இதை கட் பண்ணி மேலே ஷோ கிராஸ் பேர் போட்டுட்டு கீழே ஃபுல்லாக இது போட்டு விட்டுறது, ஃபின்ச்சஸ் போட்டு விட்டுறது. இல்லை மேலே ஃபின்ச்சஸ் கீழே ஷோ கிராஸ் அந்த மாதிரி போடுறதுக்கு ஐடியா பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் பட்சத்தில் இப்போ என்னுடைய செப்பரேட்டாக அந்த ரூமில் நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ரூமில் இருக்கிற இந்த ரூமில் இருக்கிற நம்ம எல்லா கேஜஸையும் அந்த ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரூமில் இருக்கிற எல்லா கேஜஸையும் அந்த ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இங்கே என்ன பண்ண போகிறோம்னா 2ஆக பிரிக்க போகிறோம். ஸோ 2ஆக பிரித்து ஸோ அடுத்த ஸ்டேஜ் இப்போ உடனே சொல்ல முடியாது. 2ஆக பிரிச்சுட்டு அடுத்து அங்கிட்டு கன்னூர்ஸ் காலனி டேம்டு இல்லாமலோ கன்னூர்ஸ் ஒரு சன்கணூர் 1 பேர் 2 பேர் இருக்கணும் ஒரு ஆசை இருக்குது. அதே மாதிரி கன்னூர்ஸ் காலனி இது 2ஆக பிரிக்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதோட ஃபுல் லென்த் 10 அடி நீளம், 5 அடி அகலம், உயரம் 10 அடி.
ஸோ நம்ம இது ஃபுல்லாக மேலேயும் வந்து கார்ட்போர்ட் போட்டிருக்கோம். அது மேலே வந்து எதாவது மெஷ் மாதிரி போட்டுட்டு ரெண்டாக பிரித்தோம்னா 5 அடி வரும். கிட்டத்தட்ட வந்து 5 அடி 10 அடி உயரம், 5 அடி அகலம், 5 அடி நீளம் வரும். ஸோ அந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு ஒரு 5 அடி, ஒரு 5க்கு 5க்கு 10ல் வந்து ஒரு 2 பேரோ 3 பேர், இன்னொரு 5 5க்கு 10 வந்து சன்கனோ ஒரு 2 பேர் அந்த மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி ஃபின்ச்சஸ் உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். கண்டிப்பாக பாருங்கள் ஃபின்ச்சஸை. பார்த்தீங்கன்னா இப்போ நெஸ்டிங்லாம் அவங்க எடுத்து வச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு நானே ஒரு சின்ன தப்பு பண்ணனால அந்த இப்போ எப்படி இருக்குன்னா 5 மேல் இருக்கு, வெறும் 2 ஃபீமேல் தான் இருக்கு. 3 ஃபீமேல் இறந்துட்டாங்க. எல்லாமே நெஸ்டிங்ல உட்காந்துருந்த பாக்ஸ்ல உட்காந்துருந்த ஃபீமேல் எல்லாம் இறந்து போயிட்டாங்க. ஸோ இது நம்ம பண்ண தப்பு தான். இதுதான் அந்த பாக்ஸ். இந்த பாக்ஸில் தான் வந்து ஃபுட்டு வைப்பேன் நான். அந்த பாக்ஸில் அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அதை வைக்காமல் வெளியே வச்சுட்டேன். அந்த பாக்ஸை வெளியே வச்சனால அது இறந்து போயிடுச்சு. ஸோ இதான் நம்ம ஃபார்மோட அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து காலனி செட்டப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வீடியோஸ்லாம் போட ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அதுக்கான அப்டேட்ஸு எப்படி வந்து நான் எல்லாமே நெஸ்ட் ஹவுஸ் தான் எடுக்கிறேன். செமி நெஸ்ட் ஹவுஸ். எப்படி அதை பேர் பண்ண வைக்கிறது, எப்படி டிஎன்ஏ போட வேண்டியதாக இருந்தால் எப்படி போடுறது, ஸோ அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் கண்டிப்பாக. இப்போ இந்த சிக்ஸுக்கு எல்லாம் இன்றைக்கி வந்து வேப்ப இலை, சிக்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு 1.5-2 மாதம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இவங்க வந்து இவங்களுக்கு இன்றைக்கி வேப்ப இலை கொடுத்து இது வெளியிலேருந்து வந்த பேர்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ இதுக்குள்ளே இருக்கிற எல்லாமே வெளியிலேருந்து வந்த பேர்ட்ஸு. எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து குவாரண்டைன் பண்ண தனியாக கேஜ் இல்லாதனால இங்கேயே போட்டிருக்கேன். இது தப்பு. நீங்கள் என்ன பண்ணணும்னா வெளியே தனியாக இப்போ நான் ஏதோ ஒரு ரூமில் நம்ம பேர்ட்ஸ் இல்லாத ஒரு இடத்துல வச்சு தான் இங்கே குவாரண்டைன் பண்ணணும். இப்போ வந்து நான் இன்றைக்கி உங்கள் பேர்ட்ஸ் வெளியில் வந்தனால இவங்களுக்கு வேப்ப இலை. ஸோ இவங்க எல்லாமே புதுசாக பிறந்திருக்கவங்கனால இவங்களுக்கு எல்லாம் வேப்ப இலை. சிக்ஸில் இருக்கிற யாருக்கும் நான் வந்து எதுவுமே வேப்ப இலை கொடுக்கல இப்போதைக்கு. ஸோ அது வேணான்றதுனால கொடுக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம ஃபார்மோட அப்டேட்டு. கண்டிப்பாக உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.